ரீசெண்டாக சுஜாதான்ற பிராண்ட்லேருந்து ஜூஸர் மிக்சர் கிரைண்டர் வாங்கியிருந்தோம். நிறைய ரிவ்யூஸ் செக் பண்ணி தான் வாங்கினோம். ஆனால் விலைக்கு ஒர்த்து தான். பட் அதில் ஒரே ஒரு ட்ராபேக் மட்டும் இருக்குது. அது என்னென்னா, நம்ம ஒரு ஜூஸ் போடுறதுக்கு 9 பொருளை கழுவணும். அதுதான் ரொம்ப கஷ்டமான விஷயம். ஃபஸ்ட்டு வந்து அந்த டப்பா மாதிரி ஒன்று இருக்குல்ல, அதில் தான் வந்து ஜூஸில் நம்ம அரைச்ச மிச்சம்லாம் அதில் தான் இருக்கும். ஸோ அதை கழுவணும். அதுக்கப்புறம் மேலே கிளாஸ் மாதிரி இருக்குது, அதையும் கழுவணும். அப்புறம் இப்படி அழுத்துறது இருக்குது, அதை கழுவணும். உள்ளே வந்து 2 பிளெண்டர் கொடுத்துருப்பாங்க, அதையும் கழுவணும். இவ்வளோத்த கழுவுறதுக்கு ஒரு மிக்சியில் ஜூஸ் அரைச்சிட்டு போகலாம் அப்படின்ற மாதிரி தோணும். பட் ஸ்டில் வாங்கிட்டோமே, அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணோம்லன்ட்டு நானும் போமோகிரானட் ஜூஸை அதில் போட்டேன். ஆனால் அதில் ரொம்ப தெறிக்க ஆரம்பிச்சிருச்சு, ஜூஸே வராது அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதனால் நமக்கு எதுக்கு வம்புன்னு சொல்லிட்டு நான் நீ காலைல பொட்டுக்கல்ல அரைச்ச அதே மிக்சிலே பொட்டுக்கல்லே சேர்ந்து வரட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு நான் அதே மிக்சர் பிளெண்டர்லேயே வந்து போட்டு அரைச்சி ஊற்றி குடிச்சாச்சு. குடிச்சிட்டு பார்த்ததும் தெரியுது, ஒரு ஜூஸ் குடிக்க 10 பொருள் வேஸ்ட் பண்ணியிருக்கேன்ட்டு. அதுவும் இல்லாமல் அதை யார்கிட்டையும் கழுவுறதுக்கு கொடுக்க முடியாது, ஏன்னா அது எல்லாமே கிளாஸு. கொஞ்சம் கை தவறிச்சினாலும் மொத்தமாக முடிஞ்சிடும். அதனால் குடிச்சு முடிச்சுட்டு எல்லாத்தையும் நானே கழுவி வச்சேன். இதனால தான் நான் வந்து ஜூஸ் போடவே யோசிப்பேன். போட்டு ஒரு டம்ளர் குடிக்கிறதுக்கு எல்லாத்தையுமே நம்ம கழுவணுமே அப்படின்ட்டு. மற்றபடி இந்த மிக்சர் கிரைண்டர் வந்து ரொம்ப நல்ல மிக்சர் கிரைண்டர் தான். இதை வந்து மோஸ்ட்லி ஹோட்டல்ஸில், இந்த ஜூஸ் ஷாப்ஸில் அதிலலாம் யூஸ் பண்ணுவாங்கன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதுக்கெல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும்னு நான் நினைக்கிறேன். அப்புறம் இதில் வந்து மொத்தம் 3 பிளெண்டர் வரும். அதில் காட்டியிருக்க பிளெண்டர், அப்புறம் இன்னும் 2, ஒன்று மீடியம் சைஸ், ஒன்று குட்டி சைஸில். மாவு அரைச்சிக்கலாம், ஜூஸு, சட்னி எல்லாமே பண்ணிக்கலாம். மற்றபடி ரொம்ப நல்லது. கழுவுற வேலை தவிர்த்துட்டு எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் மிக்சியை சுற்றி ரொம்ப கேவலமாயிடுச்சுன்னு மிக்சியையும் துடைக்க விட்டாங்க. ஒரு ஜூஸ் குடிக்க போயிட்டு இவ்வளோ வேலை செஞ்சது மிச்சம். அது மட்டும் இல்லாமல் ஒரு நாள் நான் வந்து கேக் செய்கிறேன்னு சொல்லிவிட்டு ஒரு நெய் டப்பா, 3 படி சாதம், பாதி வந்துட்டுருக்கிற சாதம், அப்புறம் ஒரு குண்டா, ஒரு இட்லி பானை எல்லாத்தையும் வெடிக்க விட்டேன். அது வந்து போகலான்னு நினச்சேன், பட் வெடித்ததெல்லாம் எடுக்கலையா, அது ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்காதுன்னு நினச்சி நான் போடல. பட் கூடிய சீக்கிரம் அதையும் நான் வந்து போடுற வீடியோ. அப்புறமா வந்து சில்வர் டம்ளர்லாம் நல்லா தான் இருக்கும், பட் ஜூஸ்க்காகன்னு வாங்கின டம்ளர். அதனால் வந்துட்டு ஜூஸ் நம்மளே ஊற்றி குடிக்கலாம், மற்றவங்களுக்கு கொடுக்கலனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு இந்த டம்ளர் எடுத்துட்டேன். நான் நினச்சேன் நம்ம ஜூஸ் ஊற்றுறது ரெக்கார்ட் ஆகணும். எனக்கு தெரியாது என் கை தான் ரெக்கார்டாக இருக்குன்றது. ட்ரைபாடில் செட் பண்ணி வேலை செஞ்சது எவ்வளோ மோசமாக போயிடுச்சு பாருங்கள். என் கையை தவிர எதுவுமே தெரில. ஆனால் என் கண்ணுக்கு அந்த ஜூஸ் ஊற்றுறதுலாம் தெரிஞ்சுதா, வாவ் இவ்வளோ அழகாக தெரியும் கேமராவில் அப்படின்னு நான் நினச்சிட்டேன். எனிவேஸ், தப்புலேருந்து நினச்சி கரெக்டாக பண்ண முடியும் பாருங்கள். 2ம் தெரியுதுன்னு நினச்சிட்டு ஒன்று காட்டிகிட்டு இருக்கேன். தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங்.